Hare Krishna. Audio video clear irukka Kamala? Yes, Mataji, clear irukku. Hare Krishna. Hare Krishna. Okay, ma, thank you, Prabhuji. Hare Krishna. Iskcon Mangaluru சார்பாக பகவத் கீதை, Iskcon Mangaluru சார்பாக பக்தி சாஸ்திரி, சாரி, Sadhachar. வர இல்லை, இத மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் வரலாம். சரி மதே, இட்ஸ் ஓகே, இது பரவாயில்ல. அது ஏதோ ஆரம்பிச்சு தயாரா இருக்கேன். ஸ்டாப் பண்ணிடுறேன்.